ஹலோ, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் ரெசிபி. பன்னீர் டிக்கா எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்த்துடலாம். 1 கப் கெட்டியான தயிர் நான் எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கடலை மாவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலந்து விட்டுட்டு புளிப்பு டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் வினிகர் இல்லைனா லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆனதும் 1 கப் மஞ்சள் குடை மிளகாய், அதோட 1 கப் சிவப்பு குடை மிளகாய், 1 கப் ஆனியனையும் நறுக்கி, 1 கப் பன்னீர், அதாவது 250 கிராம் வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலா பன்னீரோட நல்லா பெனிட்ரேட் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு ஸ்கியூவர் எடுத்து ஃபஸ்ட்டு ஆனியன், அடுத்து குடை மிளகாய், அடுத்து பன்னீர், அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையானது மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்பயுமே பன்னீர் டிக்கா செய்கிறப்ப நம்ம நறுக்கின பன்னீரை விட வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப ஈஸியாக வேகும். ஸோ ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிறலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு தேவையான ஸ்கியூவர் ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பேன் ஹீட் ஆன உடனே நம்ம பன்னீர் டிக்காவை ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த பன்னீர் டிக்கா செய்கிறது ரொம்பவே சிம்பிளான மெத்தட். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்கியூவர் மேலே பேனில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறணும். பன்னீர் வந்து ஈஸியாகவே பாயில் ஆயிரும். ஸோ ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமும் நீங்கள் பன்னீரை வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த ரோஸ்டினஸ் நம்மளுக்கு கிடைச்சாலே போதும். நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஸ்மூத்தாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, நம்ம திருப்பினதுக்கப்புறமா அடுத்து நம்ம கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஸோ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ தட் எல்லா சைடும் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த டிக்கா மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கிறலாம். அதுக்கு சூடான பேனில் கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு அதோட கிறிஸ்பினஸ் வர வரைக்கும் நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். பேனில் இருக்கிற ஆயிலே போதுமானது, ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துட்டு நம்ம அந்த பன்னீர் டிக்கா மேலே நல்லா தூவி விட்டுறலாம். சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நீங்கள் சாஸ் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை புதினா சட்னி சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை சில்லி சாஸ், கெச்சப் எதுனாலும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே யம்மியாக இருக்கும். ஸோ சாப்பிட்டு பார்த்துடலாம். வாவ், ரொம்பவே யம்மியாக இருக்குது. நீங்களும் இந்த பன்னீர் டிக்காவை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைவ்லி ஐஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.